இந்த செஷன்ஸ்ல நாம கேலண்டர் அப்படின்ற ஒரு கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். இந்த கொஸ்டின் ஆல்ரெடி யூபிஎஸ்சில கேட்ட கொஸ்டின்ஸ் தாங்க. ஸோ நல்லா லிசன் பண்ணுங்க. விச் இயர் ஹேஸ் தி சேம் கேலண்டர் ஆஸ் தட் ஆஃப் 2009? அதாவது 2009 ஒரு இயர் இருக்கு இல்லையா, அந்த இயர்ல வந்த டேட் மாதிரியே ஜனவரி 1னா சண்டே, ஜனவரி 2னா மண்டே, இதே மாதிரி ஏதோ ஒரு இயர் மறுபடியும் வரும். அதுலயும் இந்த மாதிரி ஜனவரி 1னா செகண்ட் சண்டேன்னு ஆரம்பிக்கணும். அப்ப இந்த மாதிரி அகைன் என்ன இயர்ல வரும்னு கேக்குறாங்கம்மா. சோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் உங்களை டெஸ்டட் பண்றாங்க. நிதானமா ஜஸ்ட் அசியூம்ஷன் லாஜிக்ல தான் நீங்க அப்ரோச் பண்ணணும். நல்லா பாருங்க, நான் தோராயமா எடுத்துக்க போறேன். இப்போ 2009 ஜனவரி பாத்தீங்கன்னா 1ஆம் தேதி நான் சண்டேன்னு வச்சுக்கிறேன். சரியா? அப்போ 2010, 2011, 2012, 2013, 2014, 2015, 2016, 2017. அகைன் எனக்கு ஜனவரி 1 சண்டே எந்த இயர்ல வரும்னு கேக்குறாங்க. 4 இயர்க்கு ஒன்ஸ் லீப் இயர் வரும், நமக்கு நல்லாவே தெரியும். கரெக்டா? அப்ப பாருங்க, 2010ல 1 டே தான் ரிமைனிங் இருக்கும். பிகாஸ் அது நார்மல் இயர். நல்லா தெரியும் நம்மளுக்கு. ஒரு நார்மல் இயர்னா அந்த இயர்ல 1 டே பெண்டிங் இருக்கும். லீப் இயர்னா அந்த இயர்ல 2 டேஸ் பெண்டிங் இருக்கும். அப்ப 2000ல 1 டே பெண்டிங் இருக்கும். அப்படின்னா இங்க மண்டே. 2011 நார்மல் இயர், ஸோ 1 டே பெண்டிங் இருக்கும். இங்க டியூஸ்டே. 2012 லீப் இயர், 2 டே பெண்டிங் இருக்கும். அப்போ இது வெனஸ்டே அண்ட் தேர்ஸ்டே. இங்க 1 டே பெண்டிங் இருக்கும். 2013ல இது ஃப்ரைடே. 2014ல 1 டே இருக்கும், இது சாட்டர்டே. 2015ல 1 டே ரிமைனிங் இருக்கும், இது சண்டே. அப்ப நல்லா பாருங்க, 2009 ஜனவரி 1 சண்டே அப்படின்னா அகைன் 2015 ஜனவரி 1 வந்து சண்டேங்க. அப்போ ஆப்ஷன் டி தாங்க சரியான ஆன்சர். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. உங்களை எந்த அளவுக்கு கான்செப்ட் கிளாரிட்டியா நீங்க இருக்கீங்கன்றது செக் பண்ணக்கூடியதான். ரீசனிங்ல இவங்க எல்லாம் மேஜர் ரோல் பிளே பண்ணுவாங்க. இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்கக்கூடிய நிறைய கொஸ்டின்ஸ் நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. இதே லாஜிக்ல தான் யூபிஎஸ்சில திருப்பி திருப்பி கேட்கறாங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். சரிங்களா? தேங்க்யூ சோ மச்ங்க.